முன்னுண்டான மௌட்டீக காலத்தில் வாழ்ந்த ரவுடிசம் என்று சொல்வது போன்று தனக்கு தான் என்ற எண்ணம், அகங்காரம், ஆணவம், சக்தி உள்ளவன், அவன் தன்னுடைய ஆளுமையின் கீழ் எல்லாவற்றையும் கொண்டு வந்து நடந்த ஒரு காலம். ஏழ்மை நிலைமையில் தைரிய குறைவாக இருந்தவன் நலிவுற்று கொண்டே இருந்த ஒரு காலம். மனிதனை மனிதனாக மதிக்காமல் இருக்கின்ற பொழுது மனிதனை விற்று கொண்டு அடிமையாக நடத்தி கொண்டிருந்த ஒரு காலம். பெண்களுக்கு என்று பாதுகாப்பு இல்லாத ஒரு காலம். குழந்தைகளை கருவிலும் குழந்தைகள், பெண் குழந்தைகள் என்றால் கொல்வதும் நடந்து கொண்டிருந்த ஒரு காலம். அக்கிரமக்காரர்கள், அநியாயக்காரர்கள், தைரியமில்லாத நபர்களுடைய வீடுகளை அடித்து பொழித்து பிடித்து நடந்து கொண்டிருந்த ஒரு காலம். அக்கிரமக்காரர்கள், அநியாயக்காரர்கள் பாவப்பட்ட மக்களுடைய மனைவி மக்களை சூறையாடி கற்புகளை கொள்ளையடித்துக் கொண்டிருந்த ஒரு காலம். அக்கிரமக்காரர்கள், அநியாயக்காரர்கள், ஏழை எளியவர்கள், பணக்காரர்கள் என்று பார்க்காமல் தனக்கு உடல் பலமும் மனோபலமும் படைபலமும் இருக்கின்றது என்று எண்ணிக்கொண்டு தங்களுடைய கூட்டங்களை உண்டாக்கி கொண்டு நலிவுற்றவர்களை அடக்கி முடித்து அவர்களை காசுகளையும் பணங்களையும் பிடித்து கொண்டிருந்த ஒரு காலம். இப்படிப்பட்ட கால சூழ்நிலையில் பெண்களுக்கு என்று சுதந்திரம் இல்லாத ஒரு காலம், பெண்களுக்கு என்று சொத்துக்களில் உரிமை இல்லாத ஒரு காலம், பெண்களுக்கு என்று மரியாதை இல்லாத ஒரு காலம், படிப்பறிவே என்ன என்று தெரியாத ஒரு காலம், மக்களை மக்களாக எண்ணிக்கொண்டிருந்த காலம். இப்படியெல்லாம் இருக்கின்ற பொழுதும் மனிதர்களை கடவுளாக வணங்கி கொண்டிருந்த காலம். இந்த காலத்தில் மனித புரிதர் சர்வரே காயினாத் சர்வரே தோஜஹான் மல்ஹர் லகம் நூர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தோன்றி அவர்களுக்கு முன்னால் இருந்த மில்லத்தை இப்ராஹிம ஹனீஃபாவை புனர்மானம் செய்து இந்த இஸ்லாத்தை கொண்டு வந்து நம் சமூகத்தில் கொண்டு வந்ததற்கு பின்னால் நாம் மேல் சொன்ன அனைத்து அக்கிரமங்கள், அநியாயங்கள், நான் என்ற எண்ணம், அடுத்தவருடைய சொற்களை பொருட்களை அபகரிப்பது, அடுத்தவர்களுடைய மனையாளிகளை அபகரிப்பது, குழந்தைகளை கொலை செய்வது, சொத்துக்களில் பங்கில்லாமல் இருந்தது எல்லாம் அழித்து ஒழித்துவிட்டு எல்லா நிலைமைகளையும் கூடாது என்று சமூகத்தில் ஒரு அந்தஸ்தை கொண்டு வந்ததனால் அன்டச்சபிலிட்டி பீப்புள் என்று சொல்லப்படக்கூடிய தீண்டாமை என்ற ஒரு சமூகத்தை, தீண்டாதல் என்ற எண்ணம் இருந்ததால் அவர்களெல்லாம் திரும்பி வந்த இந்த புனித மார்க்கத்திற்கு புனர்மானம் தந்த அஸ்ரஃபுல் கல்க் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்று நாம் முஸ்லிம்கள் என்று சொல்கின்றோம். ஒரு நாள், ஒரு காலம் இருந்தது நமக்கு முன்னால். பெண்களுக்கு முளை மறைக்க முடியாமல், மாறு மறைக்க முடியாமல் நடந்து அதற்காக வேண்டி இந்தியாவில் திருவிதாங்கோடு பகுதியில் நடக்கின்ற பொழுது முளைக்கென்று வரி விரித்த ஒரு காலம். செருப்புகளை கக்கங்களில் கொண்டு நடந்து கொண்டிருந்த ஒரு காலம். இப்படியெல்லாம் அக்கிரமங்கள் எல்லாம் இருக்கின்ற பொழுது இது எல்லாம் தனி மனித உரிமை கூடாது என்பதும், தனி மனிதனை வணங்குதல் என்பது கூடாது என்றும், தனி மனிதனுக்கு கட்டுப்படுதல் என்பது கூடாது என்றும், அல்லாஹ் ஒருவன் என்றும் அவன் திருத்தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற ஒரு நிலைப்பாடை கொண்டு வந்து மனிதன் எப்படி புனிதனாக வாழ வேண்டும் என்ற ஒரு நடைமுறையை கொண்டு வந்தவர்கள் அஸ்ரஃபுல் கல்க் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பிற்குரிய பெருமக்களே, அஸ்ரஃபுல் கல்க் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கை நடைமுறையை நாம் பார்க்கின்றோம் என்று சொன்னால் நாம் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த உலகத்தில் நாம் முஸ்லிம்கள் என்றோ ஒரு காலத்தில் நசுக்கப்பட்டதின் காரணத்தினால், என்றோ ஒரு காலத்தில் பொசுக்கப்பட்டதின் காரணத்தினால் அவர்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் தோன்றி விடிவை நோக்கி வந்த இஸ்லாமியர்கள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கோடான கோடி முஸ்லிம்களுக்கும் அவர்கள் தான் தலைவர். எத்தனை கட்சிகள் இருக்கலாம், எத்தனை கோஷங்கள் இருக்கலாம், எந்த நிலைப்பாடுகள் என்றால் இருக்கலாம், நாரே தக்பீர் அல்லாஹு அக்பர் என்ற வாக்கும், நாரே ரிசாலத் யா ரசூலல்லாஹ் என்று சொல்லக்கூடிய வாக்குகளும் எங்களுக்கு எங்கள் ஹபீப் நூர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கள் உயிருக்கு மேலானவர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாடை கொண்டு வந்திருக்கின்றோம் என்று சொன்னால் காரணம்
வாழ்க்கையை எப்படி செம்மைப்படுத்தி இருக்கின்றார்கள், வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றார்கள் என்ற ஒரு வாழ்க்கையினுடைய தத்துவத்தை இன்று கற்று தந்து கொண்டிருக்கக்கூடியது இஸ்லாத்தில் அஸ்ரஃபுல் கல்க் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஜீவிதமும் அவருடைய வாழ்க்கையினுடைய நடைமுறையும் தான் நம் வாழ்க்கையை செம்மைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. அன்பிற்கினிய பெருமக்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார்? இந்த உலகத்தில் எல்லா நபர்களுக்கும் யார்? நாளை மறுமையில் அவர்களுக்கும் நமக்கும் பந்தம் என்ன என்பதையும் நாம் பார்க்க வேண்டும். அன்பிற்கினிய பெருமக்களே, மௌட்டிய காலம் ஒளிந்ததற்கு பின்னால் சஹாபா பெருமக்கள் அஸ்ரஃபுல் கல்க் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் எப்படி நேசத்திற்குரியவர்களாக இருந்தார்கள் தெரியுமா? அன்பிற்கினிய பெருமக்களே, அஸ்ரஃபுல் கல்க் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன் சஹாபா பெருமக்களை எப்படி நேசித்தார்கள்? சஹாபா பெருமக்கள் எப்படி நேசித்தார்கள் தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை கேட்டார்கள் என்று சொன்னால் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று கேட்டார்கள் என்று சொன்னால் திருப்பி மறுபடி சொல்லக்கூடிய நேசம் எப்படி கொண்டார்கள் தெரியுமா? ஒரு சிறிய உதாரணம், உதுமான் பின் நூரைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வாழ்க்கையினுடைய வரலாறு. அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அளப்பெரும் முஹப்பத்திற்குரியவர்களாக, பிரியத்திற்குரியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள் பெருமக்களே. அப்படிப்பட்ட உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இருக்கின்ற பொழுது ஒரு நாள் பொழுது ஒரு யூதன், ஒரு யகூதி இனத்தை சார்ந்தவன் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே வந்து கேட்கின்றான், முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் எனக்கு 30 திர்ஹம் தர வேண்டும். 30 திர்ஹம் நீங்கள் என்னிடத்தில் கடனை வாங்கி இருக்கின்றீர்கள், அந்த 30 திர்ஹத்தை நீ எனக்கு தர வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது அவர்கள் சொல்லுகின்றார்கள், நீங்கள் உதுமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களிடத்திலே சென்று வாங்கிக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லுகின்றார்கள். இந்த யகூதியுமோ யூத இனத்தை சார்ந்தவனுமோ உதுமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய தர்பாருக்கு செல்கின்றார். சென்று உள்ளே நுழைகின்றார். என்ன விஷயமாக வந்திருக்கின்றீர்கள்? எதற்காக வேண்டி வந்திருக்கின்றீர்கள்? உங்களிடத்தில் நன்றாக கேட்க வேண்டும் பெருமக்களே, நன்றாக கேட்க வேண்டும். உங்களிடத்தில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர சொன்னார்கள். எதற்கு வர சொன்னார்கள்? 30 திர்ஹம் அவர்கள் கடன் வாங்கி இருந்தார்கள். அந்த கடனை உங்களிடத்தில் வாங்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதை நான் உங்களிடத்தில் வாங்குவதற்காக வேண்டி வந்திருக்கின்றேன். மீண்டும் உதுமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்கின்றார்கள், நீங்கள் எதற்கு வந்தீர்கள்? உங்களிடத்தில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர சொன்னார்கள். எதற்காக வேண்டி வர சொன்னார்கள்? 30 திர்ஹம் கடனை உங்களிடத்தில் வாங்கிக் கொள்ள சொன்னார்கள். மீண்டும் உதுமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்கின்றார்கள், நீங்கள் எதற்கு வந்திருக்கின்றீர்கள்? உங்களிடத்தில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர சொன்னார்கள், 30 திர்ஹத்தை வாங்க சொன்னார்கள் என்று சொல்லி சங்கடப்பட்டு என்ன தரமாட்டாங்களா அப்படிங்கிற எண்ணத்தில் அவள் திரும்பி பார்க்கின்ற பொழுது உதுமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வீட்டிற்குள் சென்று 2 கை பை நிறைய 2 பைகளை பண முடிச்சுகளை கொண்டு வந்து கொடுக்கின்றார்கள். ஒரு பையில் ஒரு சிறிய பணமுடிச்சியையும் கொடுத்து இன்னொரு பணமுடிச்சியையும் பெரிய பணமுடிப்பையும் கொடுக்கின்றார்கள். பணமுடிப்பையை திரும்பி பார்க்கின்ற பொழுது இவர் துறந்து பார்க்கின்ற பொழுது 30 திர்ஹங்கள் ஒரு பணமுடிப்பில் இருக்கின்றது. இன்னொரு பணமுடிப்பில் 90 திர்ஹங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் எண்ணி பார்த்துவிட்டு 120 திர்ஹங்கள் இருக்கின்றது. நானுமோ முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் 30 திர்ஹமை மாத்திரம்தான் நான் கொடுத்திருந்தேன். நீங்கள் என்னிடத்தில் திருப்பி தருவதுமோ 120 திர்ஹங்கள் நீங்கள் எனக்கு தருகின்றீர்களே, என்ன காரணம் என்று கேட்கின்ற பொழுது நன்றாக கேட்க வேண்டும் தோழர்களே. அங்கே சொல்லுகின்றார் உதுமான் பின் நூரைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், உன்னை என் உயிருக்கு மேலான ஹபீப் நூர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்தில் அனுப்பினார்கள் என்ற ஒரு வாக்கை சொன்னாய் அல்லவா? நான் இன்று முஸ்லிம் என்று சொல்லுவதற்கும், நான் இன்று அல்லாஹ்வுடைய திருத்தூதருடைய தோழர் என்று சொல்லுவதற்கும், நான் இஸ்லாமாக ஏற்றுக்கொள்வதற்கு காரணமாக இருந்த அல்லாஹுவை அல்லாஹுவாக எனக்கு காட்டி தந்த அஸ்ரஃபுல் கல்க் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்காக வேண்டி நான் என் உயிரை கூட தயார் செய்வதற்கு இருக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள்.
நீ ஒரு தடவை முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெயரை சொன்னதால் 30 திருகத்திற்கு பகரமாக 30 நான் எடுத்து வைத்தேன். இரண்டாவதாக நீ சொல்லுகின்ற பொழுதும் 30 திருகத்தை எடுத்து வைத்தேன். மூன்றாவதாக முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெயரை சொன்னதின் காரணத்தினால் நான் மீண்டும் 30 எடுத்து வைத்தேன். 120 திருகங்களை நான் எடுத்து வைத்தேன். நீ மீண்டும் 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 என் உயிருக்கு மேலான ஹபீப் நூர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை சொல்லிக்கொண்டே இருந்தாய் என்று சொன்னால் என் சொத்து முழுவதையும் நான் உனக்கு தந்திருப்பேன். காரணம், என்னை முஸ்லிமாக, என் அல்லாஹுவை அல்லாஹுவாக காட்டி தந்தது என் உயிருக்கு மேலான ஹபீப் நூர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று சொன்னார்கள். பெருமக்களே, அது மாத்திரமல்ல, மெம்பர் படியிலே ஏறுகின்ற பொழுது இமாம் அவர்கள் ஆமீன் சொல்லிக் கொண்டு ஏறிக்கொண்டிருப்பார். அந்த 3 விஷயங்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஒரு மெம்பர் படியிலே ஏறுகின்ற பொழுது, முதல் மெம்பர் படியிலே ஏறுகின்ற பொழுதும் ஆமீன் என்று சொன்னார்கள். இரண்டாவதிலும் ஆமீன் என்று சொன்னார்கள். மூன்றாவதிலும் ஆமீன் என்று சொன்னார்கள். ஒரு மெம்பர் படியிலே ஏறுகின்ற பொழுது தாய் தகப்பனை பெற்றிருந்தோம், அந்த தாய் தகப்பனை சரியான முறையில் கவனிக்காதவன் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாக வேண்டும் என்ற பொழுது ஆமீன் என்று சொன்னார்கள். ரமலான் கிடைத்திருந்தும் அந்த ரமலானை சரியான வழியில் பயன்படுத்தாதவன் மீது, நோன்பு வைக்காதவன் மீது சாபம் உண்டாகட்டும் என்பதாகவும், இன்னும் ஹபீப் நூர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய பெயரை கேட்டிருந்தும் முஹம்மத் என்று சொல்லப்படுகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று யார் சொல்லவில்லையோ அவனின் மீதும் சாபம் உண்டாகட்டும் என்பதாக மெம்பர் படியிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏறுகின்ற பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் சொல்லி ஆமீன் சொன்னார்கள் என்று சொன்னால், அன்பிற்கினிய பெருமக்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெயருக்கு எவ்வளவு மரியாதை என்பதையும் நான் பார்க்க வேண்டும். அன்பிற்கினிய பெருமக்களே, முஅத்தாவுடைய போர்க்களம் நடந்து கொண்டிருக்கின்றது. முஅத்தாவுடைய போர்க்களம் நடக்கின்ற பொழுது எப்பொழுதுமே ஸைஃபுல்லா காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை சொல்லி காட்டுவார்கள். காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் ஒரு படைக்களத்திற்கு தலைவராக பெறப்பட்டு வந்து விட்டார்கள் என்று சொன்னால் அந்த படைக்களம் கண்டிப்பாக வெற்றியைத்தான் சூடும் என்பது உலக அறிந்த உண்மை என்ற ரீதியில் அவர்கள் அமைத்துக் கொண்டார்கள். ஒரு முஅத்தாவுடைய போர்க்களம், பயங்கரமான போர்க்களம் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த போர்க்களத்தினுடைய இடிபாடுகளுக்கு மத்தியில் குதிரையினுடைய தலைமை தளபதியாக இருக்கக்கூடிய காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் குதிரையில் இருந்து வீராவேசத்துடன் இருந்து கொண்டு குத்தீட்டிகளை வைத்து இடித்துக் கொண்டிருக்கின்றார்கள், வாள்களை கொண்டு வெட்டி கொண்டிருக்கின்றார்கள். பெருமக்களே, அந்த நேரத்தில் திடீர் என்று அந்த தளபதி தன் குதிரையில் இருந்து கீழே இறங்குகின்றார். கீழே இறங்கக்கூடிய காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எதையோ தேடுவது போன்று கீழே ஓடி ஓடி தேடுகின்றார். தேடுகின்ற பொழுது அங்கே நுழைந்து பார்க்கின்றார். கடைசியாக ஒரு பழைய தலைப்பாகையை தன் கையிலே எடுத்துக்கொண்டு கண்களிலே முத்திக் கொள்கின்றார். என்ன சம்பவம் என்று தன் தோழர்கள் அருகில் இருக்கக்கூடியவர்கள் கேட்கின்றார்கள். என்ன தடை தளபதி அவர்களே, நீங்கள் வீராவேசத்தோடு உக்கிரத்தோடு எதிரிகளை சம்ஹரித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது நீங்கள் கீழே இறங்கி எதற்கும் பயப்படாமல் இறங்கி ஏதோ பழைய தலைப்பாகையை தேடிக்கொண்டிருக்கின்றீர்களே என்று கேட்கின்ற பொழுது காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அருமை தோழரே, எனக்கு எல்லா வெற்றியும் எல்லா வெற்றிகளையும் தந்தது எதனுடைய பரக்கத்தில் தெரியுமா? என் உயிருக்கு மேலான ஹபீப் நூர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முபாரக்கு பொருந்திய பரக்கத்து பொருந்திய முடி, அந்த முடியை என் தலைப்பாகையில் நான் வைத்து பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன். என் உயிருக்கு மேலாக நான் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன். அந்த முடியினுடைய ஆசாருடைய பரக்கத்து கொண்டு எனக்கு போர்களில் வெற்றி கிடைத்தது என்று சொன்னார்கள். என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முடிக்கு எவ்வளவு மரியாதை இருக்கின்றது என்பது இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஆசிக்கே ரசூல்களுக்கு கண்டிப்பாக நன்றாக புரியும். பெருமக்களே, அது மாத்திரமல்ல, தன் முடியே மாத்திரமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை தன் உயிருக்கு மேலாகி எப்படி மடிக்கின்றார்கள் பாருங்கள். ஒரு போர்க்களம் நடக்கின்றது. அந்த போர்க்களம் நடக்கக்கூடிய நேரத்தில் எல்லா ஆண்களும் பெண்களும் வீட்டில் உள்ளவர்களும் போர்க்களத்திற்காக வேண்டி தயாராகக்கூடிய தங்கரிய காரியங்களை, தன்னுடைய பொருட்களை பொன்னாலோ பொருளாலோ உணவுப் பொருட்களாலோ ஆடைகளாலோ போர்ப்படைகளுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய முகமாக எல்லா பொருட்களையும் அள்ளி அள்ளி கொண்டு வந்து கொடுக்கின்ற பொழுது ஒரு துணி மூட்டை
பழைய துணிய மூட்டையை கொண்டு வந்து ஒரு பெண்மணியும் கொண்டு வந்து வைக்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த மூட்டையிலே எல்லா பெண்களும் எல்லா நபர்களும் தந்த பொருட்களை எல்லாம் திருப்பி திருப்பி பார்க்கின்றார்கள். பார்க்கின்ற பொழுது யார் தந்தார்கள்? யா ரசூலல்லாஹ், நான் கொண்டு வந்தது. அல்லாஹு தஆலா உங்களுக்கு பரக்கத்து செய்யட்டும். இது யார் கொண்டு வந்தது? அல்லாஹு தஆலா உங்களுக்கு பரக்கத்து செய்யட்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொழுது நன்றாக கேட்க வேண்டும் பெருமக்களே, நன்றாக கேட்க வேண்டும் பெருமக்களே. காலத்தின் கட்டாயம் நம்மை நாம் மறந்திருப்பதின் காரணத்தினால் மீண்டும் மீண்டும் சொல்லப்படுகின்றது. அங்கு ஒரு துணி மூட்டை மாத்திரம், ஒரு பொருள் மாத்திரம் அசைந்து கொண்டிருக்கின்றது. என்ன என்று அந்த மூட்டையை திறந்து பார்க்கின்றார்கள். மூட்டையை திறந்து பார்க்கின்ற பொழுது மூட்டைக்குள் பச்சிலம் பாலகன் குழந்தை கிடக்கின்றது. பால்குடி மறக்காத குழந்தை கிடக்கின்றது. அந்த பால்குடி மறக்காத குழந்தையை கையிலே எடுத்துக்கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்கின்றார்கள், இது யார் கொண்டு வந்தது என்பதாக. யா ரசூலல்லாஹ், நான் தான் கொண்டு வந்தேன் என்று ஒரு தாய், ஒரு பெண்மணி வந்து சொல்லுகின்ற பொழுது, என்னம்மா, நான் யுத்த களத்திற்கு செல்கின்ற பொழுது இந்த குழந்தையை வைத்து நான் என்ன செய்வேன் என்பதாக சொல்லுகின்ற பொழுது, யா ரசூலல்லாஹ், என்னிடத்தில் பொன் இல்லை. யா ரசூலல்லாஹ், என்னிடத்தில் பொருள் இல்லை. யா ரசூலல்லாஹ், என்னிடத்தில் நகை நட்டுகள் இல்லை. யா ரசூலல்லாஹ், ஆனால் இந்த யுத்த களத்தில் என் உயிருக்கு மேலான ஹபீப் நூர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்த களத்தில் பெறப்பட்டு செல்கின்ற பொழுது வாளுகளும் குத்தீட்டிகளையும் கட்டாரிகளையும் கொண்டு எதிரிகள் உங்களை கொல்வதற்கு வருகின்ற பொழுது, யா ரசூலல்லாஹ், என் உயிருக்கு மேலான ஹபீப் நூர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்வதற்கு வருகின்ற பொழுது என் குழந்தையை கையிலே வைத்துக் கொண்டு கேடயமாக வைத்துக் கொள்ளுங்கள் யா ரசூலல்லாஹ் என்று தன் குழந்தை போனாலும் பரவாயில்லை, தன் ஹபீப் நூர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த இடைஞ்சலும் இருக்கக்கூடாது, அவர்களுடைய உயிரை காப்பதற்கு தன் குழந்தை ஏதோ ஒரு வழியிலே அது உபயோகமாக இருக்கட்டும் என்பதாக அந்த பெண்மணி நினைக்கின்றார்கள் என்று சொன்னால், தன்னை விடவும், தன் மக்களை விடவும், தன் சொந்த பந்தங்களை விடவும், தன் இன பந்துக்களை விடவும், எல்லா நபர்களை விடவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிருக்கு மேலானவர்கள் என்பது சஹாபாக்களுடைய வாழ்க்கை. அது மாத்திரம் அல்ல பெருமக்களே, ஒரு போர்க்களம், பயங்கரமான போர்க்களம் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த போர்க்களம் நடக்கக்கூடிய நேரத்தில் அந்த யுத்த களத்திலே சஹாபா பெருமக்களில் கையில் இருந்தது வாள்களும் குத்தீட்டுகளும் கட்டாரிகளும் எதிரிடத்தில் இருப்பது போன்று பயங்கரமான வாள்கள் அல்ல, கேடயங்கள் அல்ல, உடைந்து போன வாள்களும் கேடயங்களும் தான். இருந்தாலும் சஹாபா பெருமக்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? யுத்த களத்தில் அவர்கள் பணிபணியாக கூட்டம் கூட்டங்களாக சேர்ந்து முறை வைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பேணக்கூடியவர்களாக இருந்தார்கள். எப்படி தெரியுமா? எதிரியில் இருந்து வீசக்கூடிய அம்புகளை கொண்டு வாள்கள் இல்லை, கேடயங்கள் இல்லை, கம்புகள் இல்லை, ஒன்றுமில்லை. இதனால் தங்கள் உயிருக்கு மேலான ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? உடனடியாக தங்களுடைய உடல்களையே கேடயமாக அமைத்துக் கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்வதற்கு வரக்கூடிய ஈட்டிகளை தங்களுடைய உடம்புகளை கொண்டு தடுத்துக் கொண்டிருந்தார்கள் பெருமக்களே. அதிலே கத்தாத்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி, அந்த சஹாபிக்கு இது போன்று அவர்கள் வீசக்கூடிய வாள்கள், அம்புகள் வரக்கூடிய நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணை பார்த்து வரக்கூடிய, நெத்தியை பார்த்து வரக்கூடிய அந்த அம்பை தன்னுடைய முகத்தை கொண்டு கொடுத்து கத்தாத்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கொண்டு கொடுத்து காணிக்கின்ற பொழுது, காண்பிக்கக்கூடிய நேரத்தில் கத்தாத்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஒரு கண் தெரித்து வெளியே வீழ்ந்து விடுகின்றது பெருமக்களே. வெளியே வீழ்ந்தவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை அழைத்துக் கொண்டு கேட்கின்றார்கள், கத்தாத்தாவே, உனக்கு என்ன வேண்டும்? யுத்தம் முடிந்தது, என்ன வேண்டும் என்று கேட்கின்றார்கள். யா ரசூலல்லாஹ், எனக்கு 2 கண்களும் வேண்டும் யா ரசூலல்லாஹ். கண் தெரித்து வெளியே வீழ்ந்து விட்டது, கண் வெளியே வீழ்ந்து விட்டது. இருந்தாலும் கூட அந்த சஹாபி கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு 2 கண்ணும் வேண்டும் யா ரசூலல்லாஹ். இல்லை, சொர்க்கத்தில் நீ ஏதாவது ஒரு பொருளை கேளுங்கள், சொர்க்கத்தில் நல்ல மாளிகையை கேளுங்கள், உங்களுக்கு என்ன வேண்டும் நான் தருகின்றேன் என்பதாக சொல்கின்ற பொழுது, இல்லை இல்லை யா ரசூலல்லாஹ், எனக்கு கண்ணுதான் வேணும் யா ரசூலல்லாஹ் என்பதாக சொல்கின்ற பொழுது மீண்டும் கேட்கின்றார்கள், இதுதான் உன் முடிவா? எதற்காக வேண்டி நீங்கள் அப்படி சொல்லுகின்றீர்கள் என்பதாக சொல்லுகின்ற பொழுது, யா ரசூலல்லாஹ், இந்த துன்யாவில் ஒரு மனிதன் மரணத்தை தழுவுகின்றான் என்று சொன்னால் அந்த மனிதன் எப்படி மரணத்தை தழுவுகின்றானோ அதே நிலைப்பாட்டில் எழுப்பப்படுவான் என்று சொன்னீர்கள். கையில்லாமல் இறந்து விட்டான் என்று சொன்னான், ஆக்சிடென்ட்களிலோ அல்லது மருத்துவ நிலைமைகளிலோ அவன் கையை இழந்தாலோ காலை இழந்தாலோ
கண்களை இழந்தாலோ எந்த நிலைமையில் அவன் இறந்திருக்கின்றானோ நாளை கியாமத்திலும் அதுபோன்று எழுப்பப்படுவான் என்று சொல்லி இருக்கின்றீர்கள் யா ரசூலல்லாஹ். அப்படியானால் நான் இந்த உலகத்திலும் நாளை மறுமையில் நான் எழுப்பப்படுகின்ற பொழுதும் சொர்க்கத்திலும் இருக்கின்ற பொழுதும் 2 கண் கொண்டும் உங்களை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் யா ரசூலல்லாஹ், அதற்கு நீங்கள் கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்ல கண்ணை திருப்பி எடுத்து கொடுத்து ஷிஃபா கொடுத்து தடவியதாக புகாரி ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இருக்கட்டும் பெருமக்களே, அந்த சஹாபா பெருமக்கள் எப்படி வாழ்ந்திருக்கின்றார்கள். இந்த இன்னுயிரை தன் உயிருக்கு மேலான ஹபீப் நூர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்காக வேண்டி தங்களுடைய பொருளை தியாகம் செய்தார்கள். தான் பெற்ற குழந்தையை கொடுத்திருக்கின்றார்கள், தன்னுடைய கண்ணையும் காலையும் கொடுத்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட மாத்திரம் அல்ல அன்பிற்கினிய பெருமக்களே, யுத்தக்களம் பத்ர் யுத்தக்களம் நடந்து கொண்டிருக்கின்றது. பத்ர் யுத்தக்களத்தில் இன்னைக்கு இருக்கிற மாதிரி அயோக்கிய அக்கிரம போர்கள் அல்ல. ஒருவருக்கு ஒருவர் மல்லிட வேண்டும், ஒருவருக்கு ஒருவர் யுத்தம் செய்ய வேண்டும். அப்படி செய்யக்கூடிய நேரத்தில் நன்றாக கேட்க வேண்டும் பெருமக்களே, நன்றாக நீங்கள் கேட்க வேண்டும். இன்றைய காலத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைக்கும் அது ஒரு முடிவு இருக்கின்றது பெருமக்களே. அன்பிற்குரிய பெருமக்களே, பத்ர் யுத்தம் நடந்து கொண்டிருக்கின்றது. பத்ர் யுத்தத்தில் எப்படி யுத்தம் தெரியுமா? எதிரணியில் தகப்பன் என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அணியில் மகனாக இருக்கும். அங்கு சகோதரன் என்றால் இங்கும் சகோதரனாக இருக்கும். அங்கு உறவுக்காரன் என்றால் எதிரணியிலும் உறவுக்காரன் இருக்கும். ஆனால் இவர்கள் யுத்தம் செய்தது யாருக்காக வேண்டி? அவர்கள் மண்களை மீட்டுவதற்காக வேண்டியும், தங்கள் சாம்ராஜ்யத்தை நீட்டுவதற்காக வேண்டியும், தங்களுடைய குலப்பெருமையை உயர்த்துவதற்காக வேண்டியும் குறைஷிகள் எல்லாம் அவர்கள் அரபிகள் யுத்தம் செய்கின்றார்கள். ஆனால் ஹபீப் நூர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய யுத்தம் அதற்கு அல்ல. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற திருக்கலிமா உயர்த்தப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுத்தக்களத்திற்கு முன்பு துஆ செய்கின்றார்கள். ரப்புல் ஆலமீனே, என் படைக்களத்தில் சொற்ப நபர்கள் 313 நபர்கள் மாத்திரம் தான் இருக்கின்றார்கள். எங்களுக்கு நீ வெற்றியை கொடுத்தால், நீ இஸ்லாத்திற்கு வெற்றியை தந்து விட்டால், எங்களுடைய இஸ்லாமிய இந்த இனம் அழிந்து ஒளிந்து விட்டது என்று சொன்னால் இனி மீண்டும் இந்த இஸ்லாத்திற்கு புத்தி தருவதற்கு முடியாமல் ஆகிவிடும். ரப்புல் ஆலமீனே, நீ வெற்றியை தர வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்கின்றார்கள். துஆ செய்து அதற்கு பின்னால் பகலிலே யுத்தம் நடந்து கொண்டிருக்கின்றது. யுத்தத்தில் நடக்கக்கூடிய நேரத்தில் எதிரணியில் தகப்பன், இந்த அணியில் மகன், இப்படி யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு மனிதன் எழுந்து நிற்கின்றான். எழுந்து நின்று என்ன கேள்வி கேட்கின்றான் தெரியுமா? முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ என்னப்படியப்பட்ட மனிதன் தெரியுமா? நீ ஒருவனுக்கு ஒருவன் யுத்தம் செய்யக்கூடியவர்களாகும், வாள் உடித்து போர் பிடிப்பதற்கு கத்துக் கொடுக்கக்கூடியவனாரிக்கார். உனக்கு தைரியம் உண்டோ? உனக்கு என்னிடத்தில் யுத்தம் செய்வதற்கு தைரியம் உண்டோ என்பதாக அவன் கேட்கின்ற பொழுது, அஜின் அலைய யா ரசூலல்லாஹ், எனக்கு அனுமதி தாருங்கள் யா ரசூலல்லாஹ், அந்த வெளி விழிக்கக்கூடிய அந்த நபருடன் நான் யுத்தம் செய்வதற்கு தயாராக இருக்கின்றேன் என்பதாக, நீ விட்டுவிடு, அமைதியாக இரு என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது மீண்டும் அதே மனிதன் எழுந்து கேட்கின்றான், முஹம்மதே, உனக்கு தைரியம் உண்டோ? உனக்கு என்னுடன் யுத்தம் செய்வதற்கு தைரியம் உண்டோ? தகப்பனையும் மக்களையும் போராடுவதற்கு தயாராக்கி கொண்டிருக்கக்கூடிய உன்னுடைய கேவல நிலை எப்படி என்று என்ற ரீதியிலே அவன் கேட்கின்ற பொழுது மீண்டும் அதே மனிதன் எழுந்தே கொண்டு, அஜின் அலைய யா ரசூலல்லாஹ், எனக்கு நீங்கள் அனுமதி தர வேண்டும் யா ரசூலல்லாஹ் என்பதாக சொல்லுகின்ற பொழுது, நீ அவரை விட்டுவிடு என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். மூன்றாவதாக ஒரு கேள்வியை கேட்கின்றான், முஹம்மதே, உனக்கு தைரியம் உண்டோ? உனக்கு ஆணத்தம் உண்டோ? உனக்கு ஆண்மை சக்தி உண்டோ? நீ ஆம்பளை என்று சொன்னால் என்னிடத்தில் யுத்தம் செய்வதற்கு தயாரா உண்டோ என்று கேட்கின்ற பொழுது அஸ்ரஃபுல் கல்க் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் யுத்தத்திற்காக வேண்டிய அனுமதி கேட்டுக் கொண்டிருந்த அந்த சஹாபியுமோ பட்டென்று எழுந்தவர்களாக எழுந்து விரைவாக சென்று உள்ளே நுழைகின்றார். வருகின்ற பொழுது அங்கே எருதலில் நிற்கக்கூடியவன் என்ன சொல்லுகின்றான் தெரியுமா? ஓ என்ன யா வைலத்தா, எனக்கு வந்த கை சேகமே, என்னை எதிர்க்கக்கூடியவன் யார்? நான் பெற்ற மகன். மகனே, உன்னை கைப்பிடித்து நடக்க வைத்தது நான், நடக்க வைத்தவன், உன்னை ஊட்டி வைத்தவன் நான், உன்னை பேசுவதற்கு கற்றுத் தந்தவன் யான், நீ எப்படியெல்லாம் பழக வேண்டும் என்ற பல நடைமுறையை கற்றுத் தந்தவன் நான், உனக்கு எப்படி வாழ்பிடிக்க வேண்டும் என்று கற்றுத்தந்த
எப்படி உண்ண வேண்டும் என்பதற்கு கற்றுக் கொடுத்த, எப்படி பேச வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த, தன் வாழ்க்கையில் தன் செல்வங்களை எல்லாம் செலவழித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தகப்பன் எதிரணியிலே நின்று கொண்டிருக்கின்றான். இந்த அணியிலே நிற்கக்கூடிய ஒருவா மகனாக இருக்கக்கூடியவர் என்ன செய்தார் தெரியுமா? புழுதிகள் பறக்கின்றது, படார் என்று வெடி சப்தம் கேட்கின்றது. எல்லாருடைய முகங்களிலும் இரத்தத்தினுடைய சோரையினுடைய வாடை, அதனுடைய சூடு அப்படியே இருக்கின்றது. பெருமக்களே, தடவி பார்க்கின்ற பொழுது இரத்தம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. உருவிய வாளின் தலையிலே ஒரு நபருடைய தலை கொய்யப்பட்டு கோர்க்கப்பட்டு கையிலே பிடித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பொற்பாதத்திற்கு கீழே கொண்டு வந்து அந்த வாலிபன் கொண்டு வந்து வைக்கின்றான். பெருமக்களே, வருகின்ற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசாமல் அமைதியாக ஆகிவிட்டார்கள். தெரியுமா என்ன நடந்தது தெரியுமா? பெருமக்களே, எதிரணியில் இருக்கக்கூடியவன் உபைத் ஜர்ராஹி என்று சொல்லப்படக்கூடியவன் எதிரணியிலும், அபு உபைதா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இளைஞனும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கலங்கம் கற்பித்த, பெயரை கேவலமாக படுத்திய, ஆண்மை தன்மை உண்டோ என்று கேள்வி கேட்ட, உனக்கு என்னிடத்தில் போர் புரிவதற்கு தைரியம் உண்டோ என்று கேள்வி கேட்ட அந்த கணப்பொழுதில் இந்த கேள்வியை சகிக்க முடியாமல் அந்த கேள்விக்கு பதில் கொடுப்பதற்காக வேண்டி கேள்வி கேட்டது தகப்பன் என்றும் தெரிந்திருந்தும் கூட எதிரணியில் இருக்கக்கூடிய அந்த மகன் எழுந்து நின்று அதுவரை அனுமதி கேட்டுவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை கேவலப்படுத்துகின்ற பொழுது உனக்கு ஆண்மை உண்டோ என்று கேள்வி கேட்கின்ற பொழுது இந்த அனுமதியை கேட்காமல் அபு உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த கேள்விக்கு மறுபடி கிடைப்பதற்கு முன்னாலேயே வாளை எடுத்து தன் தகப்பன் என்றும் பாராமல் வெட்டி சூழ்த்துகின்றார்கள் என்று சொன்னால், தன் தகப்பனை விட, தன் தாயை விட, பெற்ற மக்களை விட, சொந்த பந்தங்களை விட, தன் உயிருக்கு மேலான ஹபீப் நூர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பது அந்த சஹாபியினுடைய வாழ்க்கை வரலாறில் புரிய வேண்டும். பெருமக்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நேரத்தில் ஒரு குர்ஆன் வசனத்தை இறக்குகின்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக இருக்கின்றார்கள். என்ன சம்பவம் நடந்து விட்டது, என்ன காரியம் நடந்து விட்டது என்பதாக அவர்கள் இருக்கின்ற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன் வசனத்தை இருக்கின்றான். லா தஜிது கௌமன், எப்படி சொல்கின்றான்? வலவ் கானா பாவும் வஅபுனாவும், பெரிய நீண்டதொரு ஆயத்து. அதிலே சொல்கின்றான் பெருமக்களே, ஒருவருடைய தாயாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய தகப்பனாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய சொந்த பந்தமாக இருந்தாலும் சரி, உலாயிக கதப ஃபீ குலூபிஹில் ஈமான் வ அய்யதஹும் பிரூஹில் ஜன்னah, அவர்கள் யார்? யுத்தம் படித்து போராடி தன் சொந்த பந்தங்கள் இருந்தாலும் தன் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி தன் தகப்பனை கொன்றது கூட அல்லாஹ் கபூல் செய்து விட்டான் என்பதாக அல்லாஹ் குர்ஆன் வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். பெருமக்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா குனா ஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களில் ஒருவன் மோமின் என்றால் யார் தெரியுமா? ஓ மூமின்களே, ஓ முஸ்லிம்களே, தொப்பியிட்டவர்களோ தொப்பியிடாதவர்களோ, தாடி வைத்தவர்களோ தாடி இடாதவர்களோ, பெயரை வைத்தவர்களோ, முஸ்லிம் என்ற பெயரை வைத்ததினாலோ நாம் முஸ்லிம் அல்ல. பெருமக்களே, நம் உயிருக்கு மேலாக எப்படி மதிக்க வேண்டும் தெரியுமா? லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒருவனும் முஹ்மினாக ஆக முடியாது. ஹத்தா கூனா அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களுடைய உங்களுடைய உடல், உங்களுடைய சொந்த பந்தங்கள், இனபந்துக்கள் அனைத்து நபர்களையும் விட உயிருக்கு மேலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதிக்க வேண்டும். அந்த உயிருக்கு மேலாக மதிக்காத பட்சத்தில் அவன் மோமினாக இருக்க முடியாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். பெருமக்களே, அப்படியானால் முஸ்லிம்களா இல்லையா, மூமின்களா இல்லையா? நம் உயிருக்கு மேலான ஹபீப் நூர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நேசம் இருக்குமேயானால், அவர்கள் பாசம் இருக்குமேயானால், அவர்களுடைய பெயரிலோ சொல்லிலோ நடைமுறையிலோ அவர்களை களங்கம் கற்பித்தாலோ நிச்சயமான மோமின் என்று சொன்னால், நிச்சயமான முஸ்லிம் என்று சொன்னால் நிச்சயமாக அவனுக்கு கோபம் வரும். அந்த ரீதியில் சமீபத்தில் அரசாட்சி செய்யக்கூடிய அரசுகள், சமீபத்தில் செய்யக்கூடிய அரசாட்சி செய்யக்கூடிய அரசாங்கங்கள், தன் கையில் இருக்கக்கூடிய வர்க்கீய சிந்தங்கள்,
கலாபகங்கள், அக்கிரமங்கள், அநியாயக்காரர்களாக என்றோ நாம் ஒரு கட்டத்தில் இந்துவாக இருந்தா, இந்து என்ற வார்த்தை அல்ல, சைவர்களாகவோ வைணவர்களாகவோ இருந்த நாம் இன்று பெயரளவில் மாற்றம் செய்யப்பட்டு கலிமத்து தௌஹீத் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற திருக்கலிமா மொழிந்ததற்கு பின்னால் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நேசித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அன்று வாழ்ந்த அந்த கலங்கம் போன்று இன்று அரசாட்சிகளை பிடிப்பதற்காக வேண்டி அக்கிரமத்திற்கு துணை போகக்கூடியவர்கள், கலாபகங்களை விரிவாக சூடக்கூடியவர்களாக வீடுகளை கொள்ளையடித்துக் கொண்டு முஸ்லிம்களுடைய வீடுகளிலே தீக்கிரையாக்கி அந்த வீடுகளிலே புகக்கூடியவர்களாகவும் முஸ்லிம்களுடைய பெண்களை கற்பழிக்கக்கூடியவர்களாகவும் 1926 ஆண்டு அமைக்கப்பட்ட அவர்களுடைய அமைப்புகளுடைய சர்க்குலர்களே இருக்கக்கூடியது. முஸ்லிம் பகுதிகளில் நுழைந்து அவர்களுக்கு எக்ஸ்பயர்டான மருந்துகளை கொடுக்க வேண்டும். முஸ்லிம்களுடைய கர்ப்பாதரையுடைய பெண்களுடைய கர்ப்பாதரையில், முஸ்லிம்களுடைய கர்ப்பாதரையில் இந்துவாக இருக்கக்கூடிய பீஜங்கள் நுழைய வேண்டும், அவர்களை கொல்ல வேண்டும், தீக்கிரையாக்க வேண்டும். சமீபத்தில் சர்க்குலர் இருக்கின்றது. மக்களே, எனக்கு சட்டத்திற்கு பயம் இல்லை, எனக்கு அதனுடைய பயம் இல்லை. சட்டத்தினுடைய சாசனம் அவருடைய சர்க்குலர் இன்றும் இருக்கின்றது. மக்களே, அதில் சொல்லுகின்றார்கள், ஒருவர் நபர்களும் இந்துவும் முஸ்லிம்களை கற்பழித்தார்கள் என்று சொன்னால் 3 லட்சம் ரூபாயும் முஸ்லிம்களுடைய பெண்களினுடைய தாலியை அறுத்து அவர்களுடைய குடும்பங்களில் இருந்து அவர்களை கற்பழித்து பெயர் சொல்லி அவர்களை அழைத்து அவர்களை குடும்பத்தை விட்டு பிரித்து சென்றால் 3 லட்சம் ரூபாயும், அவர் முஸ்லிம் பெண் யுவதியாக இருக்கக்கூடிய பெண்ணை அவளை சிநேகித்து அவர்களுடைய காதலித்து இவர்கள் திருமணம் செய்துவிட்டு விட்டுவிட்டு வந்து விட்டான் என்று சொன்னால் 5 லட்சம் ரூபாயும், கற்பழிப்பு செய்து கொண்டிருந்தால் சிறிய குழந்தைகளை சொல்லி கொலையும் செய்தால் 10 லட்சம் ரூபாயும் என்றெல்லாம் சொல்லி பிரெயின் வாஷ் செய்து பயங்கரத்தை கொண்டு வந்து இன்று முஸ்லிம்களுக்கு பயம் கொடுக்கின்றார்கள். ஓ இந்திய அரசாங்கமே, நாங்கள் அதற்கு பயப்படவில்லை. எங்களுக்கு எங்கள் ஹபீப் சாத்வீகத்தையும் கத்து தந்திருக்கின்றார்கள், சமூகத்தையும் கத்து தந்திருக்கின்றார்கள். எங்களுக்கு உயிருக்கு மேலான ஹபீப் நூர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரில் களங்கம் கற்பிக்கும் முகமாக சமீபத்தில் கோவையில் நடந்த பிரச்சனையிலும் சமீபத்தில் மேட்டுப்பாளையத்தில் நடந்தக்கூடிய அவனுடைய பெயரை சொல்கின்ற பொழுது அவன் சொன்ன வாக்குகள் என்ன தெரியுமா? ஓ ஹபீப் நூர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நேசர்களே, நான் சொன்னோம் அல்லவா, அபு உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய வாழ்க்கையில் ஜர்ராஹுவை கொண்டான் அல்லவா உபைதா ரலியல்லாஹு, அது போன்றுதான் பெருமக்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஆண்மை உண்டா? அவருக்கு தைரியம் உண்டா? எவ்வளவு கேவலமான கெட்ட வார்த்தை கடந்த வாரத்தில் அவன் சொன்னது. கொந்தளித்தோம், ஒற்றுமையை சென்றோம், ஆனால் நமக்கு கண்டுடைப்பதற்கு அவர்கள் செய்தார்கள். ஆனால் அன்பிற்குரிய பெருமக்களே, நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அதற்காக வேண்டி இப்படியே மடிந்து இருக்கக்கூடாது. உண்மையாக முஸ்லீமாக இருக்குமே ஆனால் நாம் வழக்குகளை சாத்வீக முறையில் சந்திக்க வேண்டும், ஆர்ப்பாட்டங்களை சந்திக்க வேண்டும், தலைமை ஜட்ஜிக்கு நாம் கடிதங்கள் அனுப்ப வேண்டும், தலைமையில் இருக்கக்கூடிய கவர்னருக்கும் பிரதமருக்கும் இருக்கக்கூடிய ஜனாதிபதிக்கும் நாம் சரியான முறையில் நம்முடைய ஆக்கங்களை ஒற்றுமையை காட்ட வேண்டுமே தவிர உணர்ச்சி வசப்பட்டோ கோஷங்களை எழுப்புவதினாலோ நாம் வேறு நபர்களின் நாம் வர்க்கீயத்தை எடுப்பதினாலோ கலவரங்களை உண்டாக்குவதினாலோ நிச்சயமாக நாம் வெற்றியை சூட முடியாது. பெருமக்களே, சாத்வீக முறையில் வெற்றி வாகை சூடினோம் என்று சொன்னால் வெற்றி இருக்கின்றது. இன்று இஸ்லாமியர்களை கீழ்நிலையில் ஆக்க வேண்டும், இளைஞர்களை உசுப்பேற்ற வேண்டும், இளைஞர்களை அழித்தொழிக்க வேண்டும், எப்படியாவது இந்த ஆட்சியை பிடிக்க வேண்டும். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை தொட்டால் கோபம் பெறும் என்பது எல்லாருக்கும் தெரியும். அதனால் இளைஞர்கள் தன் வாழ்க்கையை சீரழித்து விடவும் கூடாது. இதற்கு என்ன உண்டுமோ ஆவண ரீதியில் செய்ய வேண்டும். உண்மையான முஸ்லிமாக இருந்தால் செய்வாய், இல்லை என்றால் நீ விட்டு விடுவாய். அல்லாஹ்